ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார், ஸ்ரீ விசிட்டி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி என்னன்னா, ஒரு கெசாகிராண்டில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்க ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் பார்க்க வந்திருக்கோம். ஒரு ரோட் ஃபேஸிங் நியர்பையாகவே அமைஞ்சிருக்கு. இந்த இண்டிவிஜுவல் வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கவர்டு கார் பார்க்கிங் வச்சுருக்காங்க. படி தனியாக செப்பரேட்டாக போகிற மாதிரி வச்சுருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஹாலில் தான் பார்த்துட்ருக்கோம். மொத்தம் 1110 ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு லேண்டாக உங்களுக்கு இருக்குது. 1110 ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு லேண்ட் இது. பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா 2310 ஸ்கொயர் ஃபீட்டு 2310 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப்பாக இருக்குது. ஒரு 23 அடி ரோடில் இருக்குது. அப்ரூவ்டாக இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு 1 இயர் இருக்கும். நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன் தான். ப்ராப்பர்ட்டி என்ட்ரன்ஸ் வந்து வெஸ்ட்டை ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கும். வீடு எல்லாமே நார்த்தை ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே நுழையும் போது நார்த்தை ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே வுட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. மாடல் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லா காம்பேக்டாக உங்களுக்கு வென்டிலேஷன் எல்லாமே இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாகவே பிவிசியில் வுட் ஒர்க் பண்ணியிருக்க மாதிரி பண்ணியிருப்பாங்க. 2x2 டைல்ஸ் போட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமுக்கும் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இதில் விண்டோஸ்லாம் வச்சு நல்ல வென்டிலேஷனோடு இருக்க மாதிரி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளம்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. தாளம்பூர்ன்றது எங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓஎம்ஆர் ரோட்டில் சோழிங்கநல்லூர் பக்கத்தில் வரும், சிறுசேரி பக்கத்தில் வரும், ஸோ நாவலூர் பக்கத்தில் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தாளம்பூரில் அமைஞ்சிருக்க இந்த கெசாகிராண்ட் கம்யூனிட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்கதா இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இண்டிவிஜுவல் ஹவுஸாகவே அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. 3 ஃபேஸ் ஈபி லைன் வந்து 2 லைன் வச்சுருக்காங்க. இதில் ஒரு சிங்கிள் ஃபேஸ் லைன் இருக்குது. இதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்ல ஸ்பேசியஸான ஹால் இருக்கும், இந்த கார் பார்க்கிங்லாம் சேர்த்த மாதிரி. ஸோ நல்லா லென்த்தியான ஹாலாக இருக்குது உங்களுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து 1,25,00,000 அப்படின்னு சொன்னால் ஃபைனலாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ. ஸோ இந்த மாதிரி அமைஞ்சிருக்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இன்றைக்கி ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸாக, ரெண்டல் இன்கம் ஹவுஸாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு நியர்பை வந்து நிறைய எங்களுக்கு ஷாப்ஸ்லாம் கூட இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டு, ஷாப்ஸு இதெல்லாமே இருக்குது. அது இல்லாமல் பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நியர்பையாகவே. அந்த ஓஎம்ஆர் ரோடு ஆன் ரோடு வந்து பார்த்திங்கன்னா நியர்பை ஒரு மெயின் ரோட்லேருந்து, அதாவது அந்த பெரிய பைபாஸ் அந்த ஓஎம்ஆர் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு 800 மீட்டர்ஸ் டு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லலாம், மெயின் ரோட்லேருந்து. இந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூ 1,25,00,000 சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து 1,40,00,000 சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு 1,25 வந்தால் கூட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவை நீங்கள் நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்க வரலாம். இந்த ப்ராப்பர்ட்டி நியர்பை நிறைய ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது. வேல்ஸ் வித்யாஷ்ரம் ஸ்கூல்ஸ் இருக்குது, ஹுட் ஹில் ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்குது, ரமணியம் சங்கரா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ் இருக்குது, பிஎஸ்பிபி மில்லினியம் ஸ்கூல்ஸ் இருக்குது, ஏதனால் குளோபல் ஸ்கூல்ஸ் இருக்குது, அமித்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் இருக்குது, ஹெச்எல்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் இருக்குது, செயின்ட் ஜான்ஸ் பப்ளிக் ஸ்கூல்ஸ் இருக்குது, ஸ்ரீ சங்கல்ப் நர்சரி பிரைமரி ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ்லாம் கூட இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலே வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து பில்லர் ரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க, வீடு கட்டலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்து வளர்க்கும் மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது எப்படினாலும் ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எதாவது சொல்லுங்கள், நம்ம ப்ரொமோட் பண்ணி தரலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.